வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி ஒரு புது வீடியோட மெடிசனில் வரவிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா லங்ஸ் பியூர் கேப்சூல்ஸ். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை இன்றைக்கி நம்ம மெடிசனில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு 100% பியூர் வெஜிடபிளான ஒரு மருந்தாக இருக்கும். பியூர் மூலிகை பொருட்களால் சார்ந்து நம்ம நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு அடையக்கூடிய நன்மைகள் இது கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே உங்களோட இந்த ஒரு புகைப்படத்தில் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கு தான் இது 100% எஃபெக்டிவான ஒரு மருந்தாக இருக்குது. இதோட விலை எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 896 rupees இருக்குது. அதே நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கு அவைலபிலிட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது பார்த்தீங்கன்னா ப்ராங்கைட்டிஸ் இருக்கும். அப்புறமா ஸ்மோக்கர்ஸ் காஃப் நிறைய பேருக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா புகைப்பிடித்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்களோட லங்ஸில் ரொம்ப அதிகமான காஃப் ரொம்ப அதிகமாகும். மற்றும் இரும்பல் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் ப்ராங்கியோ டைலேட்டரி, அதாவது பார்த்திங்கன்னா நம்மளோட நுரையீரல்கள் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா சுவாச நாளிகளில் ரொம்ப அதிகமான இந்த மியூக்கஸ், அதாவது நம்மளோட உமிழ் இருக்கு இல்லைங்களா, அதை கெட்டியாகிட்டு அது ரொம்ப அதிகமாக உள்ளார சுருங்கி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு மற்றும் நிறைய பேருக்கு இந்த ஸ்மோக்கர்ஸ் காஃப் மற்றும் இந்த வெளியில் இருக்கும் இந்த புகை, அதாவது பொல்யூஷனால் வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது இந்த லங்ஸ் பியூர். நேச்சர் ஷூர் ப்ரொடக்ஷன் பண்ண இந்த லங்ஸ் பியூர் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்குள்ளார இருக்கிற எப்படி இருக்குது உள்ளார இந்த பாட்டில்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு மெயினான இது டீபொல்யூட்ஸ், கிளென்ஸ் அண்ட் ஹீல்ஸ். ஃபஸ்ட்டு சுத்தகரிக்கும் நம்மளோட நுரையீரலை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது தான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது ரொம்ப சீக்கிரமாக நிவாரணம் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு லீவ் பியூர் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான பெனிஃபிஷியலான இன்க்ரீடியன்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வசிகா இருக்குது, குடிச்சி இருக்குது, தனியா இருக்குது, ஒரு கந்தாரி இருக்குது, ஹரித்ரா இருக்குது, சுண்டி இருக்குது, பிராங்க்ரி இருக்குது, அப்புறமா பிபாலி இருக்குது, பைன் பார்க் இருக்குது, அப்புறம் ஆரிகனோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது 2 capsules பிஃபோர் மீல் இந்த மார்னிங் அண்ட் ஈவினிங் வித் லூக் வார்ம் வாட்டர்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எடுக்கும் எப்படி உறங்கலான்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது 2 capsules இது பிஃபோர் ஃபுட்டை நீங்கள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இதோட பெனிஃபிட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் நைட்டில் படுக்கைக்கு முன்பாக நீங்கள் இது எடுத்திங்கன்னா 100% ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த லங்ஸ் பியூர்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஹெல்ப்ஃபுல்லான இது சார்ந்து எதுனா நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் ரிலேட்டடாக எதுனாச்சும் இருக்கா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இல்லை. மற்றும் இது ஒரே ஒரு என்ன பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி, பிரசவமாக இருக்கிற பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக இல்லை. இது எப்படி இருக்கும் இந்த கேப்சூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த கேப்சூல்ஸ் இந்த பாட்டிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். மற்றும் இந்த கேப்சூல்ஸ் க்ரீன் கேப்சூல்ஸ் இருக்கும். இது ஓப்பனாக செஞ்சு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த க்ரீன் கேப்சூல்ஸ் கையில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கேப்சூல்ஸில் பார்த்தீங்கன்னா இதோட பவுடர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வசிகா, குடிச்சி, பிபாலி மற்றும் தனியா, கந்தாரி இந்த எல்லாமே பவுடர் ஃபார்மேஷனில் இது கேப்சூலில் ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை எடுக்கிறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சீக்கிரமாக உங்களோட நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளில் நுரையீரலில் இருக்கக்கூடிய சுவாச நாளிகளின் சுருக்கம் மற்றும் இந்த ஸ்மோக்கர்ஸ் காஃப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப சீக்கிரமாக குணமடையும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தாக இந்த ஒரு பேம்ப்ளெட்டில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஃபுல் இன்ஃபர்மேஷன், அதாவது ட்ரக் ப்ரொஃபைல் இல்லைனா லீஃப்லெட்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லீஃப்லெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்டிவான இதோட இன்ஃபர்மேஷன் ரொம்ப அதிகமாக கொடுக்கும். இது ஒரு 100% உங்களோட நுரையீரலில் இருக்கிற நச்சுத்தன்மைகள் எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு நன்மையாக இருக்கும். மற்றும் இது ரொம்ப செஸ்ட் மசில்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் இந்த ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தால் கூட அதை கூட அவங்களோட பழக்கத்தை குறையக்கூடிய ஒரு நன்மை இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இது வேலை செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு நம்ம சேனலில். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சார்ந்து எதுனா டவுட்ஸ்னா கேளுங்க. நன்றி, வணக்கம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இது ஆன்லைனில் இது naturesure.comல உங்களுக்கு அவைலபிலிட்டி எப்போவும் கிடைக்கும். இப்படி இல்லைன்னா என்கிட்ட டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட கண்டிப்பாக அதோட லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். தேங்க்யூ.